வெல்கம் டு ஏஜே லேண்ட் ப்ரொமோட்டர். இன்றைக்கி ஒரு வீட்டு மனை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் சுசீந்திரம் நங்கை நகர். இந்த சுசீந்திரத்துக்கு நம்ம நாகர்கோவில் பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில் கோட்டார் இடலாக்குடி சுசீந்திரம். நம்ம பார்க்குறது அந்த சேல் கொண்டு வந்திருக்க வீட்டு மனை. இந்த வீட்டு மனை மொத்தம் 6.25 சென்ட். இந்த வீட்டு மனைக்கு 23 அடி பாத வசதி இருக்குது. இந்த வீட்டு மனை வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை டிடிசிபி அப்ரூவல் வீட்டு மனை. இந்த வீட்டு மனை வந்து நமக்கு நடந்து போகிற தூரத்தில் பஸ் ஸ்டாப் இருக்குது, போக்குவரத்து வசதியெல்லாம் நல்லாயிருக்கு. இந்த வீட்டு மனை இன்றைக்கி ஒரு சென்ட்டுக்கு 7.5 லட்ச ரூபாய்க்கு சேல் கொண்டு வந்திருக்கோம். விலை வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த சுசீந்திரம் நங்கை நகரில் வீட்டு மனை வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு, வயல், தோப்பு விற்கிறதுக்கும் நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.